परमेश्वर ये नमः ओम आम क्रोम ये की परमेश्वर ये नमः ओम आम क्रोम ये की परमेश्वर ये नमः ஆயுள்யம் திவ்யன் திவ்யன் நாம சுவாதி ரமிதா
स्वाधीन क्षेत्रे अनुचानाम क्षेत्रे सुंदरीनाम स्वाधीन क्षेत्रे रूपिणीनाम रेवती नक्षत्रे शिवानीनाम स्वाति नक्षत्रे रुक्षिणीनाम शिवगोत्रोद्भव स्वाति नक्षत्रे दंडाजिनाम श्रोतवल्गिणी नक्षत्रे ललिता नाम अनुराधा नक्षत्रे अक्षय नाम से अनुराधा नक्षत्रे नगेन्द्र नाम से अविष्टा नक्षत्रे रजिना देवी नाम आयु आश्रय नक्षत्रे सुनी नाम विशाखा नक्षत्रे अश्विन देव नाम से शिवगोत्रोद्भव सामूल नक्षत्रे ंशरोहिणी ममलाराम्याग अनुराधा नक्षत्रे अरविंद नाम से पुनर्वसु नक्षत्रे अमरेशमयोगत्रे विवेकानंदाराम से सदविष्ठा नक्षत्रे पुष्पाराम्या सविष्ठा नक्षत्रे निक्षिताराम्याग त्राषाढ़ा नक्षत्रे सत्यानाम्याग अश्लेषा नक्षत्रे दीक्षानाम्याग अवयोगोद्रेगे सकलरोगनिवर्त्यर्थम् कृतिका नक्षत्रे प्रेमानाम्याग शिवगोत्रोद्भव सहस्रप्रोषोदा नक्षत्रे चंद्रशेखर नाम समुद्रशीर्षो नक्षत्रे कनिमोळि नाम मूला नक्षत्रे योगराज नाम समुद्रशीर्षो नक्षत्रे कार्तिकराज नाम सदविष्ठा नक्षत्रे सखावा नाम शिवगोत्रोद्भव रोहिणी नक्षत्रे गणेश कृष्ण नाम सविष्ठा नक्षत्रे उमामहेश्वरी नाम अवयोग सौडम्बाराम पूर्वगिणी नक्षत्रे मवंदा सामस्य पूर्वप्रोषोदा नक्षत्रे धनलक्ष्मी नाम हस्तानक्षत्रे धनुषानाम अवयोग सौडम्बाना मूला नक्षत्रे बालकृष्ण नाम से विशाखा नक्षत्रे लीलादेवी नाम अवयोग सगुडम्बाराम शिवगोत्रोद्भव अपवर्णी नक्षत्रे प्रकाश सामस्य पूर्वाषाढ़ा नक्षत्रे मलगुड़ी नाम अवयोग सौडम्बाना श्रीवत्सगोत्रोद्भव कृतिका नक्षत्रे मुत्तुकुमार स्वामी नाम गौण नक्षत्रे नित्या नाम उत्तरबल्गुणी नक्षत्रे राघवेन्द्र नाम वृक्ष नक्षत्रे शारदामणि नाम कौशी गोत्रोद्भव आश्लेष नक्षत्रे श्रीनिवास नाम तरुण क्षेत्रे श्रीनिधि नाम अवयोग दंपत्यो शीघ्रमेण सत्संधान प्राप्त अवरणी नक्षत्रे श्रीनिवास नाम स्वाति नक्षत्रे उमा नाम पूर्वाषाढ़ा नक्षत्रे अंबरीश नाम मख नक्षत्रे श्री मित्र नाम कौंडिन्य गोत्रोद्भव सदविष्ठा नक्षत्रे गणेश नाम सविष्ठा नक्षत्रे विजयलक्ष्मी नाम पूर्वगुणी नक्षत्रे दानु नाम शीघ्रमे वाग प्राप्त पूर्वाषाढ़ा नक्षत्रे नारायण नाम शिवगोत्रोद्भव अश्विनी नक्षत्रे श्याम वसंत कुमार नाम श्रीवत्स गोत्रोद्भव अनुराधा नक्षत्रे श्रीनिवास नाम सांडल्य गोत्रोद्भव चित्रा नक्षत्रे चंद्रशेखर नाम विजयलक्ष्मी नाम उत्तराषाढ़ा नक्षत्रे श्री विद्या नाम अमूला नक्षत्रे द्वितीय नाम शिवगोत्रोद्भव स्वाति नक्षत्रे प्रसाद नाम आत्रेय गोत्रोद्भव चित्रा नक्षत्रे रवींद्र नाम रोहिणी नक्षत्रे उषा नाम अपवर्णी नक्षत्रे अश्वत्थ नाम से चित्रा नक्षत्रे गणेश नाम आश्लेष नक्षत्रे मालती नाम पुनर्वसु नक्षत्रे प्रियदर्शी नाम पूर्वाषाढ़ा नक्षत्रे कृतिका नाम कौशी गोत्रोद्भव सुब्रह्मण्य नाम वृक्षिक नक्षत्रे अनुराधा नक्षत्रे उचिरासोदास जयंती नाम आश्लेष नक्षत्रे सबरनाथ नाम सविषा नक्षत्रे हरिकृपा नाम मूला नक्षत्रे नागलक्ष्मी नाम अवयोग सौडम्बाराम क्षेमस्थर्य वीर विजय आयुर आरोग्य ऐश्वर्यानाम इष्टकामी वार्षिक लोके लोकक्षेमार्थम विशेष वरदकंडे सकल रोग निवर्त्यर्थम वरुण देवता परिपूर्ण गणार्थ सिद्ध्यर्थम गुरुमुखेन आचार्यमुखेन अश्वारूढ़ा महामंत्र जप होम गवन पूजा ऋषि Thank you.
పోయాడా? స్కూలుకి పోరియా? మిస్ పేరు అన్న నిర్మలా మిస్ యార్ ఉన్నది? నిర్మలా మిస్ యారు என்ன சொல்லி கொடுக்குறாங்க? பாட சொல்லி கொடுத்தா மூல வளர்ந்த இல்லையா? அந்த மாதிரி பக்தியை சொல்லி தருவாங்க. பேர் குரு நிர்மலாம்சம் குருதான். நிர்மலாம்சம் என்ன சொல்லி தராங்க? படிப்பு. அந்த மாதிரி சாமி விஷயத்தை சொல்லி தராங்க இல்லையா? அவங்கள குரு முறை கோயிலுக்கு போனா குருத்தல் போறோம் இல்லையா? குருத்தல் ஐன் அப்படிங்கிறோம் இல்லையா? அவங்க எல்லாம் நிர்மலா மிஸ் மாதிரி அவங்க ஸ்கூலுக்கு எப்படி மிஸ் இருக்காங்களோ அந்த மாதிரி மனசு இருக்குல்ல இங்க. மனசு இருக்கா? மனசு இருக்கா இல்லையா? மனசுக்கு ஒரு மிஸ் இருக்காங்க. மனசுக்கு ஒரு மிஸ் இருக்காங்க. நல்ல மனசா மாத்துறதுக்கு ஒரு மிஸ் இருக்காங்க. அந்த மிஸ்ஸுக்கு பேர் தான் குருன்னு பேர். யாருன்னு பேரு? குரு. அதுதான் குருக்கள் அப்படிங்கிற கோயில்ல பண்ண என்ன சொல்றோம்? குருக்கள் இல்லையா? நல்ல வழி காட்டுறவர், நல்ல வழியில் ஐசியம் போறவர், நல்லத சொல்லி கொடுக்குற, இதுக்கு என்ன பேரு? Oh,
అంజబేడా అంజబేడా అంజబేడా
எல்லாமே தெரியும், சுவாமிக்கு அத்தனையும் தெரியும். ஆனால் நீ என்ன கூப்பிடறியாது, சுவாமி பார்த்துட்டு இருக்கார். கூப்பிடுறீங்களா, நீயே பார்த்துக்க. உன்னால உன்னை பார்த்துக்க முடியும், என்ன நான் வேண்டாம் உனக்கு. உன்னை பார்த்துக்க முடியலன்ன போது நீ கூப்பிட்ட உடனே நான் வந்துட்டேங்கிறார். இப்ப என்ன சொல்லுவோம், கஜேந்திரர் ரொம்ப நல்லவன் என்று சொல்லுவோம். அதனால அவனை பத்தி ஒண்ணு தப்பு இல்ல, நல்லவா கூட்டா சுவாமி வருவான்னு சொல்லுவோம். நல்லவன் அதனால சுவாமி வந்து கர்ம கழுமாடி நெய்யான சமயநல்லி சுதன ரச்சனன் தவியவே ನಾರಾಯಣಾಯಂದು ಅಜಾಮಿಳನು ಕೂಗಿದಾಕ್ಷಣವೇ. ಅವನ ಪರಂದ ನಾರಾಯಣನ್, ಅವನ ಕೂಟ ಅವರ್ಲ ಪೇರನ್ ಪೇರು ನಾರಾಯಣನ್ ಪೇರು. ಅಜಾಮಿಳನ್ ಪಾಪ ಮಟ್ಟಮೇ ಪಣ್ಣವನ್, ಪುಣ್ಯವೇ ಪಣ್ಣಾದವನ್, ಪಾಪ ಮಟ್ಟಮೇ ಪಣ್ಣ ಅವನ ನಾರಾಯಣ ನಾರಾಯಣ ತಂಗಿ ಕೊಂಡಾದಾಗ ಕೂಪಿಡುವಾನ. ஆனா இந்த குழந்தை வாசல்ல விளையாட ஓடி போயிட்டான். நாராயணாயன் கூகிர ஆட்சணவே, நாராயணாயன் அஜாமிழனு கூகிர ஆட்சணவே. அப்பா அஜாமிழா அஞ்சபேடா அஞ்சபேடா அஞ்சபே. என்ன கூட்ட நாராயண என்ன கூட்டா காப்பாத்தியா வந்து முந்து நின்று நல்லவனா கெட்டவனா சுவாமி பார்க்கல, என்ன கூப்பிட்டா நான் உன்னை காப்பாற்றுவேன். திரௌபதிய பாபி பரவா நம்மளை காப்பாற்றுவார்.
ரெண்டு விஷயம் முக்கியம் உலகத்துல. அந்த தெய்வம் நித்தியம் என்கிட்ட பேசும். உலகம் என்ன சொல்றது, வாராகிதான் உலகத்தை படைச்சாங்கிறது. உங்களை படைச்சது யாரு? நம்ம அம்மா. உலகம் என்ன சொல்றது, வாராகிட்ட வந்து கேட்டா வாராகி கேட்டதெல்லாம் கொடுப்பாங்க. சின்ன குழந்தையா இருந்த போது நம்ம கேட்டதெல்லாம் யார் கொடுத்தாங்க? நம்ம அம்மா. உலகம் என்ன சொல்றது, வாராகி கிட்ட வந்து அழுதா வாராகி அந்த தண்ணீரை தொடச்சு விடுவாங்க. நம்ம அழுத போது நம்ம தண்ணீரை தொடச்சு விட்டுறாரு. அம்மா அதோட சந்தோஷமும் உலகத்துல எந்த இடத்துலையும் கிடையாது. பகவான் சொல்றான், யார் அம்மா அப்பா வச்சிருக்கீங்களோ அவங்க வீட்டுக்கு நான் வரேன், நீங்க என்ன தேடி வர வேண்டாம். புண்டலிக்கன்னு ஒரு பையன் இருந்தான். பையன் அப்பா அம்மா துரத்தி விட்டுட்டார். அப்பா அம்மா வெளியில போயிட்டார். வெளியில போன அம்மா அழகா, நீ வா வராத பொண்ணுவா. வெளில போறீங்க, மாமியார் என்ன பண்ணுவார்? மாமியார இட்டுட்டு போவியா மாட்டியா? வாசல பெருக்கினாங்க, இருக்கு இல்லையா? வாசல்ல கோலம் போட்டாங்க. பூ பறிச்சாங்க. சுவாமிக்கு போட்டான். தூக்கி போடும் சுவாமிக்கு, போடுறோம் தூக்கி போடுறோம் போடுற எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வெளியில வந்தாங்க. உள்ள நுழையும் போது அழுக்கா பார்க்க சகிக்காம கோரமா விகாரமா இருந்த நாலு பேரும் இதெல்லாம் பண்ணி முடிச்ச உடனே அழகா மாறிட்டாங்க. எப்படி மாறினாங்க? இதை பார்த்த புண்டலிகன் ஆச்சரியப்பட்டான். இந்த நாலு குழந்தைகளும் ரொம்ப அழுக்கா இருந்தது, இப்ப ரொம்ப அழகா இருக்கு. இது யாருன்னா, அந்த அயிர் சொன்னாரு, கங்கே யமுனே சரஸ்வதி கோதாவரி. ஒன்னு கங்கை நதி, ஒன்னு யமுனை நதி, ஒன்னு சரஸ்வதி நதி, ஒன்னு கோதாவரி நதி. கங்கை யமுனை சரஸ்வதி கோதாவரி. கங்கை யமுனையா? ஏன் அவ்வளவு அழுக்கா இருந்தாங்கன்னா, நம்ம எல்லாம் குளிக்கிறோம் இல்லையா? நம்ம குளிச்சா நம்ம பாவத்தை வாங்கிட்டா கங்கை அழுக்கா மாறிடுவோம். யார் அழுக்கா மாறுறார்? கங்கை யமுனை நதியில குளிச்சா நதி பாவத்தை வாங்கிக்க. இப்ப எப்படி அழகா மாறினான்னா, இங்க ஒரு ரிஷி இருக்கார். அவர் என்ன பண்றார், தன்னுடைய வயசான அப்பாவையும் அம்மாவையும் பார்த்துக்கிறார். யார பார்த்துக்கிறார்? வயசான அம்மா. அவங்கள பார்த்து அவங்களுக்கு குளிப்பாட்டி அவங்களுக்கு மம்மு ஊட்டி அவங்கள தூங்க பண்ணி சமத்தா பார்த்துக்கிறார். அதனால அந்த மாதிரி வீட்டுல யார் வந்து வேலை பார்த்தாலும் எல்லா பாவம் போயிடும்ங்கிறதுனால நித்தியம் கங்கை யமுனை சரஸ்வதி கோதாவரி இங்க வந்து இந்த மாதிரி வேலை எல்லாம் பார்த்து எல்லா பாவத்தையும் வேலை செய்ய வேண்டாம். நம்ம தாத்தா பாட்டி வச்சுக்கணும். யார் வீட்டுல தாத்தா பாட்டி வச்சிருந்து அவங்க வீட்டுல போய் நான் வேலை பார்த்தா ஏன் பாவம் போயிடும்னா, எங்க அம்மா எங்க அப்பா இவங்க வச்சிருந்தா எனக்கு எவ்வளவு புண்ணியம். அந்த மாதிரி பண்ணிட்டா வந்து எல்லா ஊருக்கும் அழிச்சின்னு போறான். அந்த ஊர்ல நிக்க வைக்கிறான். அப்பா அம்மாக்கு மம்மு ஊட்டி விடுறான், நல்லா ஊட்டி விடுறான். அப்பா அம்மாவை மடியில படுக்க விட்டுக்கிறோம், கீழே உட்காந்து அந்த தொடையில ஒரு அம்மா படுக்க விட்டுக்கிறோம். தொடையில நீ படுக்க நல்லா படுத்துக்கோ. ரெண்டு பேரையும் தூங்க போட்டுறோம். ஒரு நாளைக்காவது நம்ம அம்மாவை நம்ம மடியில படுக்க வச்சிருப்போம். பிறந்தா
காலையிலிருந்து சாவர் வரைக்கும் அவ மடியில் நம்ம படுத்திருப்போம். ஆனா முடியாகிறது என்னைக்காக ஒரு நாளைக்கு அம்மா என் மடியில படுத்துக்கோமா, அம்மா எனக்கு நீ சோறு ஊட்டி விட்டியே நான் ஊட்டி விடுறேம்மா பாக்குற மாதிரி யாரு இல்லையாமா. அவ சொன்னாங்க புண்டலிகள் ஒரு பையன் உன் அப்பா அம்மா வச்சுட்டு இருக்கான், நீ போய் அந்த பையனை பார்த்தா சந்தோஷப்படுவனே பகவான் கிருஷ்ணன் அவனை பார்க்க ஓடி வரான். வேகமா வந்த பகவான் கிருஷ்ணன் புண்டலிகன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறான், வாய திறந்து புண்டலிகான்னு கூப்பிடுறான். புண்டலிகன் என்ன சொல்றான், சத்தம் போடாதீங்க, சத்தம் போட்டா எங்க அப்பா அம்மா எழுந்துருவாங்க, ராத்திரி போல தூங்க மாட்டாங்க, கத்தாதீங்க. எங்க அம்மா எல்லாம் தூங்கி நாங்க பார்த்தது கிடையாது, கத்தாது. 4 மணிக்கு இருந்தா ராத்திரி 12 மணிக்கு தான் படுப்பாங்க. ஆசை பெருக்கி கோலம் போட்டு பால கரணம் வந்து காப்பியை கலந்து பலகாரம் பண்ணி சாப்பாடு பண்ணி துணியை தூச்சி பாத்திரம் தேய்ச்சி பத்து தேய்ச்சி சாயங்காலம் சமைச்சு ராத்திரி எல்லாத்தையும் அலனு விட்டு நம்ம அம்மா படுக்கும் போது மணி எவ்வளவு 12 மணி, திருப்பி 4 மணிக்கு எடுத்துருவாங்க. யாரு யாருன்னு இப்பதான் கேட்கிறோம். கிருஷ்ணா 7-8 வருஷம்ல சுவாமி வந்திருக்கீங்களா? ஆனா இப்ப என்னால எழுந்துக்க முடியாது, என்னுடைய தொடையில எங்க அம்மா அப்பா படுத்துட்டு இருக்கா, சற்று நேரம் நிக்கிறீங்களாங்கிறான் பகவான். நிக்கிறேங்கிறான் மாத்ரு தேவோ பித்ரு தேவோ அன்னையும் பிதாவும் முன்னாடி தெய்வம், நீ தெய்வமாவே இரு, ஆனா என் படியில 2 தெய்வம் படுத்துட்டு இருக்கு, அவளை விட்டு நான் வரமாட்டேன். பகவான் நினைச்சி கால வலிக்கிறது கால வலிக்குதா, நான் எழுந்து வரமாட்டேன், ஆனா ஆத்மீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஆசனம் போடாத பாவம் 2 செங்கலை தள்ளி விடுறான். இந்த செங்கலை தள்ளி விடுறேன், இது மேல வேணா நில்லுங்க வந்துறான் சுவாமி. அது மேல ஏறி நிற்கிறான், எல்லாத்தையும் முடிச்சுட்டு புண்டலிக வரம் வரம் வேணுமா? இப்படி ஒரு பையனா என்ன கூட மதிக்காம அப்பா அம்மா தான் முக்கியம்னு இப்படி ஒரு பையன் இருக்கானே, இந்த மாதிரி பையனை பார்க்கறது ஆச்சரியங்கிறான். ஏதாவது வரம் வேணும்னா கேளுங்கிறான். புண்டலிக சொல்றான், நீ ஏன் எங்க வீட்டு வாசல வந்து நிக்கிற, உன்னை பாக்குறேனே, இது போறாத எனக்கு, இதுக்கப்புறம் எனக்கு என்ன வரம் வேணும், ஆனா ஒன்னே ஒண்ணு பண்ணு, எனக்கோசுரம் இந்த செங்கல் மேல இடுப்புல கைய வச்சுட்டு கண்ண மூடிட்டு அப்படியே நில்லு, உன்னை பார்க்க எல்லாரும் வருவோம். வந்துட்டு இல்ல சாமியே இடுப்புல கைய வச்சுட்டு செங்கல் மேல நிக்கிறான்னு கேட்பான். அப்ப சொல்லுவாங்க, யாரோ ஒரு பையன் அவன் அப்பா அம்மா வச்சிருந்தானா, அதனால பகவான் அவங்க வீட்டு வாசல்ல நிற்பாங்க. உடனே இந்த கதையை கேட்கிறவங்க, இந்த கதையை பார்க்கிறவங்க, இந்த கதையை படிக்கிறவங்க எல்லாம் நம்ம கூட அப்பா அம்மாவை சேர்ந்தா நம்ம வீட்டு வாசல்லையும் சுவாமி நிற்பான்னு சேர்ந்து அதை அப்பா அம்மா வச்சுட்டாங்க. அதனால அன்னைக்கு கண்ணம் மூடி நின்ன இந்த சுவாமியை தான் பாண்டுரங்கன் விட்டல் விட்டோபா அப்படின்னு கூப்பிடுறோம்.
இந்த பக்கத்துல தென்னாங்கூன்ற ஊர்ல இருக்கு, பண்டரிபுரம்ன்ற ஊர்ல இருக்கு. நம்ம எல்லாம் நம்ம அப்பா அம்மா வச்சுக்கணும்னு ஒரு சுவாமி இருக்கு. பக்திங்கிறது தர்மத்தை சொல்லதான், சாதாரண தர்மங்களை சொல்லதான் பக்தி. அதுல வசத்தியான பக்தி பெத்த அப்பா அம்மா வச்சுக்கிறது. பாம்பு மேல படுத்த பகவான், கருடன் மேல பறந்த பகவான், சாட்சாத் மகாலட்சுமி எந்த காலை பிடிச்சாலோ அந்த கால் செங்கல் மேல நிக்கிறேன். அழறான், ஐயா உங்களை ஒரு செங்கலை போட்டு நிக்க வச்சுட்டேனே, தேவர்கள் ரிஷிகள் எச்சர்கள் எல்லாம் பூஜை பண்ண சுவாமி ஆச்சே நீங்க, உங்களை போய் எப்படி நிக்க வச்சுட்டேனே, கல்லு மேல நிக்க வச்சுட்டேனே. மராத்தியில விட்டல்னா செங்கல், உபான்னா செங்கல் மேல நிக்க. கதர்றான், என்ன வேணும் என்ன வேணும் கேட்டதே எனக்கு ஒண்ணு வேண்டாம், உங்க மேல பக்தி வேணும். இப்படி கேட்டவொடனே கொடுக்கற சுவாமின்னு தெரியாம போச்சு, அதனால எனக்கு பக்தியை மட்டும் கொடுங்கன்னுட்டு புண்டலிகன் அழறான். பக்தி ஒன்றே போதும் எனக்கு பாண்டுரங்க, I love it.
Thank you.
Thank you.